கிடிகைன் மில்லட்ஸ் பத்தி எவ்வளவு பேசினாலுமே நீங்க சொல்றத பாக்குறப்பையும் நீங்க சொல்றதை வாசிக்கிறப்ப தான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு, நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துருக்குன்னு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் படிக்க போற ரிவ்யூ வந்து ஒரு 5 ஸ்டார் ரிவ்யூ. என்ன போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க எழுதினவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நவனிதா பானிக் அப்படின்னு சொல்லி வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ரிவ்யூ எழுதிருக்காங்க. நம்ம ப்ராடக்ட் தமிழ்நாட்டில் தான் பெருசா இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாருங்க, இந்தியா ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ரிவ்யூ பட்டு வாசிச்சு காட்டுறேன். I was searching for a healthy food for my kid like millets, but I was worried that which millet will be good for my kid. Then I got Kidikan millets, which was designed by renowned pediatric gastroenterologist Dr. Dhanashekhar, and luckily he is my kid's mentor. ஏன்னா அந்த குழந்தை எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். So I started feeding them and the results is beyond my expectations. Wonderful food. Please go ahead for it. I confidently recommend Kidikan millets for the kids. ரொம்ப தேங்க்ஸ் நமிதா. நான் சொல்றது உங்களுக்கு புரியலனாலுமே கூட ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமா இருக்கு. உங்க குழந்தைக்கு உதவி பண்ணதுல எனக்கு மனமார்ந்த திருப்தி இருக்கு. ரொம்ப நன்றி.